உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக என்று வாழ்த்துகிறார் அப்போஸ்தலராகிய பவுல். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்கிறார் சங்கீதக்காரர். என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும். அப்பொழுது உன் சமாதானம் நதியைப் போலும், உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலும் இருக்கும் என்கிறார் கர்த்தர். ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது என்கிறார் தாவீது. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று நம்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். தேவனுடைய கிருபை எந்நாளும் உள்ளது. உங்களுக்கு சமாதானம். ஆமென்.